வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பிரதமர் மோடிக்கு உட்கார்றதுக்கு கூட டைம் கிடையாது. ரொம்ப ஒரு பிஸியான ஸ்கெடியூலில் இருக்கார். இப்போ தான் அயோத்தியில் போய் ராமர் கோயிலெலாம் திறந்து வச்சார். திடீர்னு பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வருது. அந்த காலில் இன்னொரு எண்ணில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட பிரசிடெண்ட்டான புட்டின். உடனே மோடிகிட்ட பேசி ஆகணும், ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், எவ்வளோ சீக்கிரமாக கால் பண்ண முடியுமோ பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் மோடிகிட்ட சொல்லப்படுது. மோடி வந்து இது கேள்விப்பட்ட உடனே என்ன விஷயமா இருக்கும், ஏன் அவ்வளோ அவசரமாக கால் பண்ண சொல்கிறாரு, ஏதாச்சும் உலக அரசியலில் ஏதாச்சும் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கா, ஏன் இவ்வளோ கிரிட்டிக்கலாக கால் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு இவ்வளோ விஷயங்களாக மனசில் ஓட்டிக்கிட்டே உடனே புட்டினுக்கு கால் பண்ணுறாரு. புட்டின் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராட்ஸ் ஃபார் ராமர் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த முறை முக்கியமான சமயத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த சிச்சுவேஷன் என்னால் மட்டும் ஹேண்டில் பண்ண முடியாது, உங்களோட ஹெல்ப் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சமயத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சாரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மோடி வந்து இல்லை எனக்கு புரியுது, பரவாயில்ல என்ன சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, எங்கள் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேரி காஸ்ப்ரோன்னு ஒரு பெரிய செஸ் பிளேயர் இருக்கார். உலக நாடுகளை வந்து ரஷ்யா நோக்கி திரும்பி பார்க்க வச்ச ஒரு பெரிய செஸ் பிளேயர். அவரோட கேம் மூலமாக ரொம்ப ஒரு நாலேஜபிளான, இன்டெலிஜென்ட்டான, ஒரு ஸ்மார்ட்டான செஸ் பிளேயர். அந்த செஸ் பிளேயர் இப்போ இந்தியாவில் நடக்கிற சில விஷயங்கள்னால பெருசாக பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் எங்களுக்கு பழைய நிலைமைக்கு திரும்ப கிடைக்கணும், அதற்கு தான் உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லும்போது, மோடிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. என்ன இந்தியாவில் நடந்த என்ன விஷயம் அப்படிங்கிறம்போது அவர் கேட்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் பிக் பாஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் மாயா அப்படிங்கிறவங்க பங்கேற்றிருக்காங்க. அப்போ ரோட்டில் போகிற ஓனான எடுத்து உள்ளார விட்டுக்கிட்ட மாதிரி நிக்சனோட அப்பா வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, மாயா அண்ட் பூர்ணிமா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட கேரி காஸ்ப்ரோ மாதிரி உங்களோட கேம் பிளே இருக்குது அப்படின்னு சொன்னது தான் அந்த அம்மா. அதுக்கப்புறம் தன்னை ஒரு கேரி காஸ்ப்ரோவாகவே நினச்சிட்டு, சந்திரமுகியில் எப்படி வந்து ஜோதிகா அவங்களை வந்து ஒரு சந்திரமுகியாக நினச்சிக்கிட்டாங்க, அது மாதிரி இவங்க எவ்ரிடே வந்து ஒரு கேரி காஸ்ப்ரோவாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னை வந்து ஒரு பெரிய உலகத்திலே உள்ள புத்திசாலியாக தான் எடுக்கிற ஒவ்வொரு மூடும் ஒரு ஸ்மார்ட்டான பூவும் நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பீரியடில் கேரி காஸ்ப்ரோவோட ரசிகர்களால் தொடர்ந்து ஷேர் பண்ணப்படுது. அது கேரி காஸ்ப்ரோவோட கவனத்துக்கு போகுது. அங்கே போனதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ரொம்ப கொடூரமான கேவலமான விஷயங்களில் ஒரு கேமில் ஜெயிக்க முடியலன்னு பண்ண ஒரு நபரோட என்ன வந்து கம்பேர் பண்ணுறாங்களே அப்படின்னு அவருக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுதான் ஸ்மார்ட்னஸா, இதுதான் உண்மையிலே கிளவரான கேம் பிளேயா, ஸ்மார்ட்டான கேம் பிளேயா? நாளைக்கு கேரி காஸ்ப்ரோ அப்படிங்கிறதே மறைஞ்சு மாயா காஸ்ப்ரோ அப்படின்னு பேர் மாறிடுமா அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சு, அதுவே வந்து அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ எங்களோட கேரி காஸ்ப்ரோ திரும்பி வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கோரிக்கை வச்சுருந்துருக்காரு. கேட்டோன்னே நம்ம பிரதமர் மோடிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. புட்டின் ஒரு உதவி கேட்டிருக்காரு, முடியாதுன்னு சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் மாயாட்ட இதை பற்றி பேசி ஆகணும். மாயா என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஒரு பதட்டமான நிலையில் இப்போ நடந்துட்டுருக்கு. மாயா அடுத்து என்ன ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க, அடுத்து என்ன அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட போகிறாங்க, அது என்ன மாதிரி உலக அரசியலை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளோட இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது உலக அரசியலில் எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களோட பதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Hey yo, you've been hacked. You're safe, hard in, but I found it, homie, been cracked.